ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலேருந்தே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து எந்திரிச்சாச்சு. காலையில் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு வந்தேன். நிறையா பேர் வந்து கார்டன் அப்டேட் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் நடுவில் அந்த வேலைலாம் வந்ததுனால என்னால் வந்து கார்டன் அப்டேட் வந்து கொடுக்க முடியல. ஸோ பட் வந்து கார்டன் வந்து நல்லா தான் இருக்குது, மாடியில் இருக்குது. எனக்கு வந்து என்னென்னா கீழே இருந்ததோட கொஞ்சம் வெயில் வந்து இங்கே டேரெக்டாக செடியில் வந்து பறந்தனால சில செடியெலாம் வந்து தாங்க மாட்டேங்குது. அண்ட் இன்னொன்று வந்து மேலே வச்சுட்டா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா செடி வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் இங்கே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு 2 செடிக்கு வந்து நாங்கள் விதை போட்டிருந்தோம். திருப்பி வந்து கொத்தமல்லி போட்டிருந்தோம், அப்புறமா வந்து வெந்தயக்கீரை போட்டிருந்தோம். பட் கீழே கடகடன்னு வந்துருச்சு. இங்கே வந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப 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 லேட் ஆகுது. ஆனால் வரலை, இன்னும் வரலை. ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப வெயில் தாங்கலையோ அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து இதுங்க மொட்டை மாடி வரைக்கும் எங்களுக்கு வந்து மண் எடுத்துகிட்டு வந்து மற்றது அதெல்லாம் மேலே எடுத்துகிட்டு வரதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வேலையெல்லாம் வந்து நம்ம காலையிலே வெயில் வந்துடுறதா, இங்கே வந்து நிழலாக வந்து இடமே கிடையாது. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து இங்கே உட்காந்து வேலை செய்கிறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் இருக்கிற செடியை தான் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து சொந்த வீடு அப்படின்னா நம்ம பந்தல் மாதிரி வந்து போடலாம். பட் இங்கே வந்து அதுவும் போட முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் அதில் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இப்போ இருக்கிற செடி வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கோம். சிலதெல்லாம் நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். நான் வந்து அப்படி காஃபியோடையே வந்து வந்திருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மல்லி, அடுக்கு செம்பருத்தி வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சிங்க. பூ வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பூவே வரலை, என்னன்னே தெரியல அப்படின்ட்டு. ஆனால் அந்த அடுக்கு செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா பூ வருது, நிறைய மொட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ தான் இவங்க வந்து வளரவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் நம்மளோட விருட்சிப்பூவில் வந்து நிறையா பூ வருது, நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நியூ லீவ்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட இந்த மல்லி செடி வந்து நல்லா கொடி மாதிரி படர்ந்துச்சு. இன்னும் கீழே வரைக்கும் போகுது. ஆக்சுவலாக இன்னும் கீழே வரைக்கும் போகுது. நல்லா வந்து கொடி மாதிரி வந்து படர்ந்துருச்சு. இதுலேயும் நிறைய ஃப்ளார்ஸ் வந்து வருது. மிளகா செடி தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வெயிலே வந்து தாங்கலை. ஆக்சுவலாக இந்த செடி வந்து பழச்சிக்கிச்சு, இன்னொரு செடி வந்து சுத்தமாக போயிடுச்சு. இந்த செடி வந்து கொஞ்சம் நல்லா வந்து வருது. இதில் வந்து நிறைய வந்து பூ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் தான் வந்து மிளகா வரும். ஸோ இது வந்து ஒரு மல்லிச்செடி, இதுவும் வந்து நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறமா நம்மளோட இந்த செம்பருத்தி தான் ரொம்ப பெரிய செடியாக வந்து வளர்ந்துருக்கு. பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து மாற்றணும். இந்த தொட்டி வந்து சுத்தமாக பத்தலை. ஏன்னா செடி வந்து நல்லா வளர்ந்துட்டதுனால நிறையா இதில் வந்து மொட்டு இருக்குது பாருங்கள், நிறைய இதில் வந்து பூ வரும். ஸோ அதனால் இந்த தொட்டி வந்து மாற்றணும், அந்த வேலை வந்து இருக்குது. நாங்கள் மண்ணெல்லாம் வாங்கி வச்சுட்டோம். ஸோ அதை மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த க்ரோ பேக்கில் தான் வந்து இதை போட போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட துளசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துடுச்சு. பட் இதுக்கும் வந்து தொட்டி மாற்றணும். இந்த இடத்துக்கு இதுவும் வந்து இந்த தொட்டி பத்தாது. அப்புறமா நம்மளோட புதினா தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட். புதினா வந்து அப்படியே கொத்தாக வருது. நான் ஒரே ஒரு தடவை தான் அந்த மாதிரி வந்து அந்த ரெண்டு பிரான்ச்சஸ் வந்து வச்சேன். 2-3 தடவை இதை வந்து நம்ம எடுத்தாச்சு. நல்லா கட்டுக்கட்டாக வந்து வருது, அப்படியே படர்ந்து வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்லிச்செடி. ஸோ இதுலேயும் நம்ம வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இதுக்குமே வந்து எனக்கு தெரிஞ்ச மண் பத்தலைன்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு இது. மண் வந்து அந்த அளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இல்லை. அதனால் தொட்டியும் மாற்றணும், மண்ணும் வந்து நிறையா போடணும். அப்புறம் இந்த இதில் இருக்கிற முளைக்கீரை போட்டது வந்து நல்லா எடுத்தாச்சு. ஸோ இங்கேயும் வந்து கொஞ்சம் கீரை வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இவ்வளோதான் நம்மளோட கார்டன் அப்டேட். ஸோ நம்ம வீட்டு வெளியே வச்சுருந்த மணி பிளான்ட்டை நான் வந்து காட்டுறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. அப்படியே அடர்த்தியாக லீவ்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பக்கத்தில் இப்போ வந்து நான் குட்டியாக ஒரு தொட்டியில் மண் வச்சு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம வந்து ஒரு இன்டோர் பிளான்ட் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறமா நான் இந்த பாட்டில் வந்து ஒரே ஒரு சின்ன கலை மட்டும்தான், அந்த பெரிய மணி பிளான்ட் ஒன்று வளர்ந்துருக்கும் எங்கள் வீட்டில். அதுலேருந்து பிடுங்கி வந்து அதில் வச்சுருந்தேன். பட் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொத்தாக சூப்பராக வந்து வளர்ந்துடுச்சு. இருக்கிற பிளான்ட்ஸ்லேயே ஈஸி டு க்ரோ அப்படின்னா அது வந்து மணி பிளான்ட் தான். ஸோ அன்றைக்கி வந்து நான் லஞ்சுக்கு இங்கே எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கேப்சிகம் ரைஸ்க்கு பவுடர் வந்து ரெடி பண்ணுறதுக்காக இங்கே எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். தனியா, மிளகா, கடலைப்பருப்பு எல்லாமே.
இதுதான் வந்து ஆக்சுவலாக மேல் பொடியும் கூட. நம்ம சாம்பார் பொடி போட்டுட்டு இந்த பொடி நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ என்னோடய கையில் வந்து ஒரு பிடி அளவுக்கு தனியாக சேர்த்துருக்கேன். அதுலேயே பாதி வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா இந்த ஒரு 3 காஞ்ச மிளகா நான் இங்கே சேர்ந்துருக்கேன். இதோட கொஞ்சோண்டு வந்து வெந்தயம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா கமகமன்னு வாசனை வரும். அப்புறமா அதை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்க வேண்டியதான் ஆற வச்சுட்டு. ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வெங்காயமும் அப்புறமா வந்து கேப்சிகமும் நல்லா வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் தாளிப்பெல்லாம் சேர்த்துட்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தாளிப்பெல்லாம் சேர்த்துட்டு, இப்போ நம்ம அந்த பவுடர் வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சதை அதை நம்ம பவுடர் பண்ணிடலாம். ஸோ மிக்சியில் நான் அதை தான் நீங்கள் எடுத்து வச்சுட்ருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ரைஸ் பண்ணுறதுக்கு தான், பட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இப்போ இந்த பவுடர் வந்து நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நமக்கு தேவையான அளவு ரைஸ்க்கு ஏற்ற அளவு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு மேல் பொடியும் கூட. இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அப்புறம் குடமிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பவுடரை போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் நேரம் பரட்டிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இங்கே வந்து வடை, இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இதோட எடுத்தது கிடையாது. நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வெளியே போயிருந்தோம் நாங்கள் எல்லோரும். ஸோ அதாவது ஏதோ ஒரு விசேஷ நாள் அன்றைக்கி, ஐ திங்க் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து சரண்யா வீட்டுக்கு வந்திருந்தா, அந்த கிளிப்பிங்ஸும் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் 2 பேரும் ஒரு முக்கியமான வேலையாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நான், அதுக்கப்புறமா வந்து தக்ஷு வந்து சரண்யா காரில் வந்துட்டு இருந்தான். நான், மிதுன், நிக்கில்லாம் வந்து மட்டும் எங்களோட காரில் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு கொஞ்சம் நேரம் அவங்க இருந்துட்டு லன்ச் சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி. ஸோ இங்கே அன்றைக்கி நாங்கள் வந்து விநாயகர் இப்படி தான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தோம். ஆக்சுவலாக நான் டெடிக்கேட்டடாக விநாயகர் சதுர்த்தி வ்ளாக்னு வந்து எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு அன்றைக்கி கொஞ்சம் வேலைலாம் வந்து இருந்தது. ஸோ அதனால் எடுக்க முடியல. அவள் வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் சாப்பிட்டு எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் தக்ஷகுட்டியோட பர்த்டேக்கு முன்னாடி. ஸோ அவன் அந்த இதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தான். அதை நான் சும்மா வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சட் vlog மாதிரி தான். அப்புறமா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் டோர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் என்ன சமையல் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு காய், அதுக்கப்புறம் சாதம் இங்கே வந்து வடிஞ்சிட்ருக்கு, லெமன் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி இந்த சமையல் தான் நான் பண்ணியிருந்தேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வந்து இதில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ இது வந்து நான் தனியாக ஃப்ரிட்ஜ் வாங்கின அப்போவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஃப்ரிட்ஜ் வந்து டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஃபுல்லாக வந்து உள்ளே இருக்கிற எல்லா திங்ஸையும் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரிட்ஜை வந்து உள்ளே அந்த எல்லாமே வந்து தொடச்சிடுவேன். சர்ஃபேஸ், உள்ளே இருக்கிற சர்ஃபேஸ் எல்லாமே வந்து தொடச்சிட்டு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குன்னு ஒரு சொல்யூஷன் நீங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த சோப் லிக்விட் போட்டு அது ஒரு சொல்யூஷன் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படி க்ளீன் பண்ணுவேனா அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ இதில் ஏதாவது பழைய ஸ்டாக் இருக்கா, ஏதாவது தூக்கி போட வேண்டியதெல்லாம் கூட நான் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் தனியாக வச்சுட்டு திருப்பியும் ஃப்ரிட்ஜில் நம்ம என்ன எடுத்து வைக்கிறோமோ அதை வந்து நான் ஒரு பக்கமாக அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இது வந்து ரெஃப்ரிஜரேட்டர் போர்ஷன். அது மட்டும் தான் நான் க்ளீன் பண்ணேன். ஆக்சுவலாக ஃப்ரீசரில் வந்து பெருசாக ஒன்றும் நான் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். நட்ஸு, அதுக்கப்புறமா பால் பாக்கெட் தான் வந்து இருக்கும். எங்கள் வீட்டில் ஐஸ்கிரீம்லாம் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் ஐஸ்கிரீம்லாம் வந்து இருக்காது. அதனால் மெயினாக எனக்கு வந்து ரொம்ப அழுக்காகிற இடம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் டோரு, அந்த ஃப்ரிட்ஜோட சைட் டோரில் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நிக்கில் தான் வந்து யூஸ் பண்ணுவான். இது வந்து ஒரு மவுத் ஃப்ரெஷ்னர் இது. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவனோட ஸ்நாக்ஸ் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கிறதுனால சாஸ் இதெல்லாம் கொட்டி பயங்கர மெஸ்ஸியாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஷீட்ஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு அந்த அதுலேயே உங்களுக்கு மேஜராக இருக்கிற அந்த குப்பை எல்லாமே கலெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப அந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாது. இப்போ நான் வந்து அந்த பிளேட்ஸ் எல்லாம் எடுக்கிறேன். இது வந்து தேய்க்க போடுறதுக்காக. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அமேசானில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட லிங்க் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வந்து வச்சுருந்தோம். ஸோ இது வந்து எனக்கு டபுள் டோர் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த ரெஃப்ரிஜரேட்டர் போர்ஷன் எனிவே நமக்கு வந்து கம்மி தான். இருந்தாலும் எனக்கு வந்து அந்த ஃப்ரீசரில் சில இதெல்லாம் நாங்கள் நட்ஸ் அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கிற அந்த குப்பைலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கார்னர்லலாம் இருக்கும் அந்த பிளேட்ஸ் வைக்கிற இடத்துல, அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு அதை நம்ம வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சொல்யூஷன் போட்டு ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற அந்த விம் லிக்விடே ஒரு ஸ்பாஞ்சில் எடுத்து
அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக நான் சர்ஃபேஸ் ஃபுல்லாமே நல்லா வந்து அந்த ஸ்க்ரப்பு, அதாவது ஸ்க்ரப்பு கிடையாது, அந்த ஸ்பாஞ்ச், க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச் வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணுறப்பையும் உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். அதில் ஏன்னா இந்த ஒயிட் போர்ஷன் தான் நமக்கு உள்ளே வருங்கிறதுனால அது அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த விம் லிக்விட் வச்சு யூஸ் பண்ணுறப்போ நல்லா பளிச்சுன்னு வந்து ஆகிடும். பட் அந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணாதீங்க, கம்பி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். ஸோ அதனால் சொல்யூஷனில் வந்து எனக்கு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப் லிக்விட் மிக்ஸ் பண்ணி அதோட கொஞ்சம் வினீகர் அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பட் நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த கிச்சனுக்கு நான் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவேன். இது வந்து எனக்கு டஃப் ஸ்ட்ரெயின்ஸ்லாம் வந்து போயிடும். ஸோ இந்த மிஸ்டர் மசில் ஸ்ப்ரே வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து எனக்கு ஃப்ரிட்ஜில் கூட நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து விட்டுறணும் எப்போவுமே. அப்போ தான் உங்களுக்கு அந்த அழுக்கு எல்லாமே வந்து ஊறி நமக்கு வந்து வரும். ஸோ அதனால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 10-15 மினிட்ஸ் வந்து நான் விட்டுருவேன். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம பிளேட்ஸ் எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரை கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பட் நான் இது மட்டுமே வந்து பண்ண மாட்டேன். எனக்கு வந்து சில உள்ளெல்லாம் ஏதாவது ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு சோப்பை வச்சு நல்லா தேய்ச்சிடுவேன். அந்த மாதிரியும் பண்ணுவேன். மெயினாக இந்த இடத்துல அந்த பார்ட்டிஷன் நம்ம பிளேட்ஸ் போடுற இடம்லாம் வந்து கொஞ்சம் ஹோல் மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்குள்ளெல்லாம் நமக்கு வந்து அழுக்கு சேரும். அதனால் ரொம்ப பொறுமையாக வந்து நான் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு லைட்டாக அதை சோப் தொட்டு அதையும் நான் ஃபுல்லாக வந்து அப்படியே தேய்ச்சிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ எனக்கு இன்னும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு அந்த சைட் டோர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சாஸு அந்த மாதிரி சிலதெல்லாம் வந்து கொட்டி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வெறும் ஸ்ப்ரே மட்டும் பண்ணலாம். பட் எனக்கு இந்த மாதிரி சோப் போட்டு தேய்ச்சிட்டா நல்லா பலன்னு இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிவிடுவேன். இது நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை பற்றி இது என்ன பிராண்ட் இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே நான் தனியாக ஒரு ஃப்ரிட்ஜ் ஸ்டோர் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதனால் அந்த வீடியோவில் உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோட லிங்க் கூட நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கம்ப்ளீட் க்ளீனிங் ஒழிந்து க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு டீப் க்ளீனிங் நான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து எனக்கு கரெக்டாக வரும். நான் அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் மந்த்து தான் வந்து பண்ணுவேன். இது நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே ஓப்பனில் விட்டுட்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு நல்லா உள் போர்ஷன்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து பிளேட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் ஷீட்ஸ், பிளேட்ஸில் போடுற ஷீட்ஸ், இதே வந்து டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்திருக்கு. நான் ஒரு 2-3 நிறைய ட்ரை பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போதெல்லாம் ஈஸியாக கிழிஞ்சு போயிடும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஷீட்டு. இது வந்து நான் அமேசானில் வாங்கினேன்னா மீஷோவில் வாங்கினேன்னான்னு தெரில. நான் பார்த்துட்டு நான் எதில் வாங்கினேன்னா அதோட லிங்க்கோ இல்லை மீஷோவில் வாங்கினேன்னா அதோட கோடோ உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அப்புறமா இந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் நான் தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து தொடச்சிட்டு நான் வச்சுடுவேன். இல்லைனா வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதெல்லாம் தான் நான் இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கேன். பிளேட்ஸ் எல்லாம் இப்போ வந்து தேய்ச்சிட்டு நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். நமக்கு அதுக்குள்ளே இங்கே நடுவில் வந்து எனக்கு சமையல் வேறு. அப்போ தான் நான் சமையல் வந்து அப்போ தான் ஆகிட்டு இருந்துச்சு. நான் வந்து இங்கே தோசை ஊற்றி கொடுத்துட்ருந்தேன். நிக்கில் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சு வந்தான். ஸோ அவனுக்கு இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளேட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக நான் வந்து தொடச்சிட்டேன். ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த ஷீட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால. ஸோ அதனால் ஷீட்ஸ் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா நல்லா தேய்ச்சிட்டு தொடச்சிட்டேன். எல்லாத்தையுமே ஷீட்ஸ் எல்லாமே வந்து தொடச்சிட்டேன். அப்புறமா நம்ம இதில் வந்து வச்சுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஸ்டோர் பண்ண வேண்டியது தான். நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறப்போ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து பண்ணுங்கள் எப்போவுமே. நான் அந்த டோர் இருக்கிற இது சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஷீட்ஸ் போட்டுட்ருந்தேன் இந்த இடத்துல. அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் ட்ரேயில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ கிளாத் மாதிரி வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கீழ் போர்ஷன் எப்போவுமே கரை ஆகாமல் இருக்கும், அழுக்காகாமல் இருக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம சாஸ் வைக்கிற ஏதாவது லீக்கேஜ் ஆகிற மாதிரி நம்ம ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து டிஷ்யூ போட்டு கூட வந்து ஸ்டோர் பண்ணலாம். இப்போ இங்கே ஃபுல்லாக நான் வந்து அந்த மவுத் ஃப்ரெஷ்னர், அதுக்கப்புறமா கொஞ்சம் நட்ஸு, கீழே ஃபுல்லாக வந்து சாஸு அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து இந்த ஆம்லா வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹனி ஆம்லா. இது டெய்லி நிக்கிலுக்கு ஒன்று கொடுப்போம் சாப்பிட்றதுக்கு. ஸோ அது இந்த மாதிரி பேக்காக வச்சுருவேன். அது வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் இந்த குட்டி இதில் வந்து இந்த சுண்ணாம்பு, அதுக்கப்புறமா வந்து இந்த ரோஸ் மில்க் எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் அங்கே வச்சுட்டேன். அப்புறமா
சீஸு பட்டரு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் முதல்ல ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் இந்த மாதிரி பார்ட்டிஷனுக்கு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ எனக்கு க்ளீனாக ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நான் யூஸ் பண்ணுற ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நமக்கு வந்து எனக்கு மாவு இந்த ஐட்டம்ஸே இருக்கிறதுனால ஆர்கனைசர்ஸ் வைக்கிறதுக்கெலாம் எனக்கு இடம் இருக்காது. நான் யூஸ் பண்ணுறது வந்து இப்போ ரீசெண்டாக நான் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ்க்குன்னு வாங்கினது இந்த பாக்ஸு தான். இதில் ஒரு 6 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். 6 பாக்ஸுமே எனக்கு அட் அ டைமில் வந்து தேவைப்படாது. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மட்டும் நான் வந்து எடுத்துகிட்டு, ஏன்னா நிக்கில் என்ன பண்ணுவான்னா அந்த பிஸ்கெட் பாக்கெட்லாம் வந்து எடுத்துகிட்டு அப்படியே போட்டுருவோம். அதனால் எனக்கு ஃபுல்லாக அந்த தூளாக இருக்கும். அதனால் ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிஸ்கெட்ஸ், ஓப்பன் பண்ண பிஸ்கெட் பாக்கெட்ஸ், அப்புறம் முழுசாக இருக்கிற குட்டி குட்டி பிஸ்கெட் பாக்கெட்ஸு, இதெல்லாம் அந்த மாதிரி கிளிப் போட்டு நம்ம வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா அந்த ஆரிகானோ சாஸு இதெல்லாம் கூட நான் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பேன். எங்கேயா நம்ம வெளியே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாஸ் பாக்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ அது வந்து ஒரு பாக்ஸில் நான் வந்து வச்சுருக்கேன். இன்னொன்று நமக்கு மெயினாக ஃப்ரிட்ஜில் குப்பை ஆகிற விஷயம் வந்து தேங்காய் தான். ஸோ துருவின தேங்காவை நம்ம வந்து அப்படியே கவுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறப்போ உங்களுக்கு அந்த பிளேட் ஃபுல்லாக அந்த தேங்காய் துருவல் வந்து விழுந்து ரொம்ப அப்படியே இதாகிடும். அதனால் அதுக்கு ஒரு பாக்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோதான். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங், அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால, அண்ட் நீங்கள் கேட்ட கார்டன் டிப்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஆர்கனைசேஷன் வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.